Hi viewers, welcome to MPS Kitchen. இன்னைக்கு நம்ம பண்ண போற டிஷ் வந்து செட்டிநாடு சிக்கன் தொக்கு. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்ப்போம். நான் சிக்கன் ஒரு 1/2 kg எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், பச்சை மிளகாய் ஒரு 4 கீறி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், சிக்கன் மசாலா வாசனைக்காக, மிளகுத்தூள், பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், திப்பிலி, அன்னாச்சி பூ, கடல் பாசி, இதெல்லாம் வச்சு நம்ம இன்னைக்கு எப்படி நம்ம செட்டிநாடு சிக்கன் தொக்கு பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம வச்சிருக்க பட்டை வகைகள், இந்த சோம்பு, இது எல்லாமே போட்டு முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். நான் தனியாத்தூளும் மிளகுத்தூளை வந்து நான் தனியாக அரைச்சி வச்சிருக்கேன். ஏன்னா மிளகுத்தூள் இப்போ சேர்த்தா வந்து கொஞ்சம் கசகிற இது வரும், அதனால நம்ம எல்லாம் முடிக்கும் போது ஃபைனலாக சேர்த்துக்கலாம். அப்படியே சிங்கி வச்சு வச்சுருவாங்க. இதை வறுத்தது வந்து இதை அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். பேஸ்ட் பண்ணிட்டு காட்டலாம். நம்ம அந்த வறுத்து வச்ச மசாலாவை மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டோம். நான் கொஞ்சம் கல் உப்பு போடுறேன், நல்லா வதங்க வச்சுருக்கு. அப்புறம் சீக்கிரம் வரணும். நல்லா இப்படி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்பவுமே அடி பிடிக்கும். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் போடுவோம். நான் ஏற்கனவே மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன் சிக்கனை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஊற்றுங்க. இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இப்படியே வைங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒருவேளை வந்து அது அடி பிடிச்சிருக்கலாம். அடி பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சிருந்தா வந்து நல்லா இது மாதிரி கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சமாக இருக்கு. நான் இந்த மாதிரி அடி பிடிக்கிறேன். அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. நான் இதுக்கு சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்லேயே வந்து லைட்டாக அடி பிடிக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு 2 டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு 2 டீஸ்பூன், மிளகாப்பொடி ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம அந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் வச்சு அரைச்சி வச்சோம்னா அந்த பேஸ்ட் போடுறோம். மிளகாத்தூள் வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றுவோம்.
லைட்டாக ரொம்ப தண்ணி வேணாம், லைட்டாக தண்ணி ஊற்றலுக்கு அதுலேயே வந்து. ஏன்னா ஏற்கனவே வதக்கும் போதே ஒரு பாதி வந்துருக்கு. வதக்கும் போதே சிக்கன் வந்து ஒரு பாதி வெந்திருக்கு. அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றணும் போதும். உப்பு மட்டும் பார்த்துக்கலாம் சரியா இருக்காங்க. உப்பு செக் பண்ணியாச்சு, உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த சிக்கன் அடி பிடிக்காத மாதிரி அப்பப்போ கலரி விட்டுனே இருக்கணும். இன்னும் கூட லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இது அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வைப்போம். சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன், தண்ணி ஊற்றிருக்கேன் சிக்கன் வேகத்துக்கு இருக்கும். இது ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அது வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும், கொஞ்சம் லைட்டாக வேகணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. நம்ம செட்டிநாடு சிக்கன் தொக்கு எவ்வளோ நல்லா வந்துருக்காங்க. இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா சிம்மில் வச்சு கடைசியாக ஃபைனலாக முடிக்கும் போது ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலாவும் இந்த சோம்புத்தூள் நான் முதல்ல காட்டினேன் இல்லையா, அது ஒரு ஸ்பூன், அது கடைசியாக போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா தொக்கா வச்சு நல்லா ட்ரை ஆகிடுது, நல்லா வந்துச்சு. நல்லா இந்த சமயத்தில் கடைசியா கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை அப்படியே நம்ம செட்டிநாடு சிக்கன் தொக்கு ரெடி. ஃபைனலாக மிளகுத்தூள் போடணும், நான் கொஞ்சம் மறந்துட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நான் போட்டேன் மிளகுத்தூள், சரிங்களா? மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அப்படியே இன்னொரு கையில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம ஃபைனல் செட்டிநாடு சிக்கன் தொக்கு. ஈஸியாக பண்ணலாம், ரொம்ப ஈஸி. இது டைமே எடுக்குது. நம்ம சிக்கன் வேகிறதுக்கு அந்த டைமிங் தான் ரொம்ப ஈஸி இது பண்ணுறது. இதுதான் யூஎஸ், இதுதான் நம்ம செட்டிநாடு சிக்கன் தொக்கு. எப்படி நல்ல கலராக இருக்குது பாருங்கள். இது எல்லா செட்டிநாடு ஹோட்டல்லையும் வந்து செய்வாங்க. இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ ஏற்றும் போது, அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தெரியும். திஸ் இஸ் MPS கிச்சன். தேங்க்யூ வியூவர்ஸ். பாய்.